மால்புவா ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு பவுல்ல 1 கப் மைதா எடுத்து அதுல 3 டீஸ்பூன் இனிப்பில்லாத கோவா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கோவா மாவுல நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதுல 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். சோம்பு போட்ட பிறகு தேவையான அளவு தண்ணியை ஊத்தி மாவை கரைக்கணும். மாவு கொஞ்சம் திக்கா கரைச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணியா இருக்க கூடாது. மாவை கரைச்ச பிறகு இப்ப மாவை புளிக்க வைக்கிறதுக்கு ஒரு 12 மணி நேரம் ரூம் டெம்பரேச்சர்ல வைக்கணும். இப்போ இந்த ரெசிபில நிறைய பேர் பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் போட்டு கூட இந்த மாதிரி செய்யறாங்க. பட் நான் செய்யற ரெசிபில இந்த மாதிரி நேச்சுரலா ஃபர்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் பெட்டரா இருக்கும். ஸோ இது மாவை கரைச்சிட்டு நீங்க இட்லி தோசை எல்லாம் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு 8 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரம் வரைக்கும் வெளியில வச்சிருங்க. கரைச்ச மாவை 12 மணி நேரம் நான் வெளியில வச்சிருக்கேன். நல்லா புளிச்சிருக்கு, பாத்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. ஸோ மால்புவா செய்யறதுக்கு நம்மளோட மாவு ரெடியா இருக்கு. புளிச்ச மாவை லேசா கரண்டியில மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சக்கரை பாகு செய்யறதுக்கு ஒரு சாஸ் பேன்ல 1 கப் தண்ணி ஊத்தி அதுல 1 கப் சக்கரை போட்டு சக்கரை கரைஞ்ச உடனே அதுல 1 டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் பால் போட்டு கொதிக்க விட்டீங்கன்னா அதுல இருக்கிற அழுக்கெல்லாம் மேல வரும். அது அப்படியே நீங்க ஸ்பூன்லயோ கரண்டிலயோ எடுத்துடலாம். அழுக்கு எடுத்த பிறகு சக்கரை பாகை வடிகட்டி வச்சிருங்க. சக்கரை பாகு நல்லா கிளீனா வந்திருக்கு. இதுல 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சீங்கன்னா ஃபிளேவர் நல்லா இருக்கும். இப்ப மால்புவா செய்யறதுக்கு ஒரு பேன்ல தேவையான அளவு எண்ணெயை ஊத்தி ஒரு சின்ன கரண்டி மாவு எண்ணெயில ஊத்தி ஒரு பக்கம் சுட்ட பிறகு மறுபக்கம் திருப்பி மால்புவா 2 பக்கமே நல்ல கோல்டன் பிரவுன் கலர் வந்த பிறகு எண்ணெயில இருந்து எடுத்துருங்க. மால்புவா சுட்ட பிறகு எண்ணெயில இருந்து எடுத்த உடனே சக்கரை பாகுல போடணும். சக்கரை பாகுல போட்டு 2-3 நிமிஷம் வச்சு உடனே தட்டுல எடுத்து வச்சிருங்க. மால்புவா சக்கரை பாகுல எடுத்து உடனே சர்வ் பண்ணலாம். நீங்க அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் ரப்டியும் பிஸ்தா பருப்பு நறுக்கி போட்டு நீங்க சர்வ் பண்ணலாம். அருமையான மால்புவா தயாரா இருக்கு. இது நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.